யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் 220 கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்றும் வெளி இணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கை ராணுவ புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இந்த கஞ்சா கைப்பற்றப்பட்டது. கடல் மார்க்கமாக கொண்டுவரப்பட்ட 220 கிலோகிராம் கஞ்சா போதைப்பொருள் படகில் இருந்து இறக்கிக் கொண்டிருக்கும் போது ராணுவ புலனாய்வுத்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இதனை அடுத்து 220 கிலோகிராம் கஞ்சாவும் படகும் அதன் வெளியிணைப்பு இயந்திரமும் ராணுவ புலனாய்வுத்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட 220 கிலோகிராம் கஞ்சாவையும் படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் ஆகியன மேலதிக விசாரணைகளுக்காக பருத்தித்துறை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. Ini